வந்துச்சா வந்துச்சா அதுக்கு அப்புறம் கடல். மயில் சிறகில் வாசனை வந்தல்ல அரேபியன் சி. அரேபியன் சி. ஓகே. வந்துச்சா வந்துச்சா அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு படிக்கான ஆசை வந்தல்ல வந்துச்சா வந்துச்சா. வெல்கம் டு அனோஷாரா சஜஸ்ட். நீங்க நம்ம பார்க்க போற vlog கேரளால இருக்கிற குமரகம். பாரடைஸ் ரிசார்ட் குமரகம் கேரளா நியர் அது என்ன பேர் வர்க்காலா. ஸோ 30th டிசம்பர் 31st டிசம்பர் இங்கே. ஸோ 31st டிசம்பர் நியூ இயர் செலிப்ரேஷன் வந்து வர்க்காலா. என்னது? ஓகே. ஃபர்ஸ்ட் ஜூஸ். ஐயோ ஐயோ. ஸோ நியூ இயர் செலிப்ரேஷனுக்காக எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ தட் இஸ் அ பாரடைஸ் லேக் வியூ ஹோட்டல் இன் கேரளா குமரகம். வெரி நைஸ் பிளேஸ். ஓல்டு பேட்டர்ன் பழங்காலம் மாதிரி ரெடி பண்ணி ஃபேமிலியாக இருக்கு. நாங்கள் மதுரையிலேருந்து கிளம்பி குமுளி வழியாக குமரகம் போனோம். மதுரை டு குமுளி வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு ரோடு. ஆனால் குமுளி டு குமரகம் வந்துட்டு கொஞ்சம் ஹில்லு, அதே மாதிரி நியூ இயர் அப்படின்றதுனால டிராஃபிக்கும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. இந்த பக்கம் செஸ் போர்டு. இது வந்து ரெஸ்டாரண்ட். தட் இஸ் அ பிளேயிங் ஏரியா. நாங்கள் டவல் மட்டும் பிடிங்க. சரி நான் ஷவர் பண்ணிட்டு வரேன் ஃபர்ஸ்ட் தானே. சரி தான் ஷவர் மட்டும் பண்ணிட்டு யார் ஏமாத்தனா? நானும் குளிக்க தானே போறேன். எப்படி? இங்க பாரு. சப்பனே முருகா. வடிவேலா. இந்த உடம்பு ஓ உடம்புடா. சபா என்ன கெட்ட பழக்கம். விடிஞ்சா இது ஒரு வேலை. பத்திரம் பத்திரம் வா. அக்கா போட்டு இரு. உனக்கு ஆள் இல்லைல்ல? ஃப்ரீ இல்லை? அந்த கடைசி வரைக்கும் எனக்கு ஆள் இல்லை. சூப்பர் ஜாலியாக லாக் பண்ணிட்டேன்ல பாக்கி ரூமா. One, two, three. ஜாலியா? ஆடுங்க ஆடுங்க ஆடுங்க. எங்கே போறீங்க மேடம்? எதுக்கு? சாப்பாடு. எதுக்கு? நைட் சாப்பாடு. நைட் சாப்பாடு. டின்னரா? டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன். இந்த இருக்கு பாப்பா. நாங்கள் குமரகத்தில் தங்கியிருந்த பாரடைஸ் லேக் வியூ ரெசார்ட் வந்துட்டு காட்டேஜஸ் தான். அங்கே வந்துட்டு ஃபேமிலியாக போய் தங்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
மூவிங் ரூம். குவார்ட்டர்ஸ் ரிசார்ட்டு. ஸோ அந்த மார்னிங் எழுந்ததுமே அந்த பேக் வாட்டர், அது ஆப்போசிட்டில் சன்ரைஸ் பார்க்கும்போது அந்த சவுண்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. மார்னிங் எழுந்ததுமே அந்த மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிடுது அதெல்லாம் பார்க்கும்போது. இதே மாதிரி தான் இருக்கு அதுவும். முங்காத உள்ள பத்திரம். அதுக்கப்புறம் கடல்
கடற்கரை. ஓட்டுங்க ஓட்டுங்க. பண்ணிட்டோம் நம்ம. செம்ம ஸ்பீடாக போயிட்டீங்க. தல் அங்கிட்டு தான் திரும்பி இங்கிட்டு தள்ளணும்டா. இங்கிட்டு ஆறாவதுண்ணா மிரட்டுற போ. அவங்க பாருங்க அந்த ஸ்ட்ரெயிட்டை விட மாட்டுறாங்க பாருங்க. ப்ரொஃபஷனலாக இருக்காங்க 2 பேரும். சரிடா நீங்கள் பண்ணுடா. உங்களுக்கு சிறுசிரா போட்டு வேற ஒன்றுடா. பாப்பு போதுண்டா. இதான் நாங்கள் தங்கியிருக்க ரூம் பேரடைஸ் ரெசார்ட். இது குமரகத்திலே பேக் வாட்டர்ஸ் ரெசார்ட். இது வந்துட்டு ரூம்லேருந்து வெளில போனால் எங்களுக்குள்ள அந்த இது மாதிரி இருக்கும். இதில் நாங்கள் போட்டிங்லாம் சும்மா அந்த ரோபோட் வச்சு ரோவ் பண்ணோம். அப்புறம் ஸ்விம்மிங் பூல் நைட்டும் ஒரு தடவை ஸ்விம்மிங் பூல் போனோம். அப்புறம் மார்னிங் ஒரு தடவை ஸ்விம்மிங் பூல் போனோம். அடுத்து பெரிய அது பேர் என்னப்பா ஜெட்டி போட்டா ஜேடி போட் போகிறோம். அந்த போட் போகிறோம். இதில் ரோவ் பண்ணவே முடியல. ஆக்சுவலி இதில் ரோவ் பண்ணவே முடியல. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் நானும் என் ஃப்ரெண்டும் சீக்கிரமாக பண்ணிட்டோம். நீங்கள் தான் ரொம்ப லேட்டாக பண்ணுறீங்க. நாங்கள் வந்துட்டு எங்களோட இன்னொரு ஃப்ரெண்டோட ஃபேமிலி கூட வந்திருக்கோம். எல்லாம் சேர்ந்து கலர் கம்மி கலர் என்ன காம்பினேஷன்? பூரி பாவீங்களா? சாப்பிட்டேன்னு சொன்னா நம்ப மாட்டாங்க. இது என் கைப்பா. இந்த காம்பினேஷன் ட்ரை பண்ணது இல்லையா நீங்க? குட்டு அவர் சாப்பிடும்போது பேசாதீங்க, குறையிடும். டேங்கை ஃபுல் பண்ண முடியாது. ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டு
ஜஸ்ட்டு இங்கே ஒரு சோஃபா மாதிரி போட்டிருக்காங்க, ஒரு டைனிங் ஸ்பேஸ், அங்கே கொஞ்சம் சோஃபா, வியூ ஏரியா. அதுக்கப்புறம் இங்கே வந்து உள்ள ஒரு வாஷ் ஸ்டேஷன் இருக்குது. இந்த சைடு வந்து இங்கே ஒரு சின்ன ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஏசி இருக்கு, ஒரு சின்ன மினி ரூம் ஸ்டே பண்ணிக்கலாம். பாவிகளா, நீங்க பண்ண டார்ச்சர்ல கிக்கு அதிகமாகி உலர் இல்லாம கப்பல்ல வர மாதிரி எல்லாம் தோணுது. கப்பல்ல தான்டா இருக்க. கப்பல்லையா? அப்ப கப்பலுக்குள்ள வச்சுதான் பிளாக்மெயில் பண்ணீங்களா நீங்க? எனக்கு ஒரு மாதிரி பண்ணுமா. இது ஒன்று வாய்க்குள்ள போய் பார்த்து மத்திய ஏற்றிடுது. பின்னாடி கிச்சன் ஏரியா. குட்டி மினி ஹவுஸ் போட். ஏங்க ஒரு 1 hour வர மாட்டேனாரா? இல்லை நம்ம ரூமில் 1 hour ஆல்ரெடி 11 o'clock to 2 o'clock. ஓ நாங்களும் போன வாட்டி வரும்போது ஆன்லைன் புக்கிங் தான் ரூமு நைட்டு அவ்வளோ ஆன்லைனில் புக் பண்ணமா வந்தோமா அப்படியே. உயிரோட ஏமாடி விழுந்துடாதமா. என்னால் அவ்வளோ அக்கறையடா. கேமரா எடுத்துட்டேன்னு பார்த்தேன். நிறைய ஹவுஸ் போட்ஸ் இருக்கு இங்கே. പേരുണ്ടോ? എന്താ പേര് പറ. ഇവിടുന്ന് ഞാൻ കൊണ്ട് ആക്കിയിട്ടാണ് അപ്പൊ ആ വണ്ടിക്ക് തന്നെ തിരിച്ച് അമ്മ வந்து பரோட்டா சிக்கன் ஃப்ரை ஃபிஷ் ஃப்ரையா? நான் வண்டி ஓட்ட போகிறேன். ஆமாம் நீங்கள் அங்கே போங்க. டைட்டானிக் இல்லை, நான் விழுந்துருவேன். நீங்கள் வேறு அதெல்லாம் விழுக மாட்டீங்க. சரி நான் நிற்கிறேன். ஆகாயத்தின் தூரத்தை பார், மேகத்தின் நடனத்தை பார், இயற்கையின் அகலத்தை பார், பூமியின் ஆழத்தை பார். உலக காதலர்களின் முகவரியாக விளங்கும் என்னை பார் காதலியே, கண்ணை திறந்து பார். உனக்கு என்ன தெரிகிறது? எப்படி தெரிகிறது? சொல் காதலியே, சொல் டயானா, சொல் சொல். So we are entered to, this is Arabian Sea. Arabian Sea. Okay. செம்மையா இருக்கு. சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியாச்சு. நம்ம சொல்லிட்டோம் என்னென்ன வேணும்னு. இங்கேயே சாப்பிட்டு போகிற மாதிரி. நம்ம இப்போ அங்கே போய் ஒரு ஷாப்பிங்கில் நிப்பாட்டுவாங்க. குட்டீஸ் இங்கே பாருங்க. ஃப்ரெஷ்ஷாக ஃபிஷ் பிடிச்சி நம்மளுக்கு வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க. ப்ளஸ் சிக்கன் எல்லாமே கொடுப்பாங்க. 5 to 10 minutes பார்சல் கொடுத்துருவாங்க. இங்கே உட்காந்து சாப்பிட்றோம். இந்த லேக்கு அப்படியே
சாப்பாடு சப்பாத்தி சிக்கன் குருமா போட்டில் போயிட்டு செம்ம ஃபீலாக இருக்குது. நிற்கும் போது கொஞ்சம் இந்த மாதிரி வெயில் அடிச்சு வெக்கையாக இருந்துச்சு, போகும்போது செம்ம சில்லுன்னு. ஹரிச்சந்திர சொல்லு இதரைய கொல்லு இமயத்தை வெல்லு. உன்னுடைய துணையை கொண்டானை இவன் ஒரு அதிசய புலி, இவன் இருப்பது நகர்ந்தது புலி, அது அறிவின் மகவதி. தனியொரு மனிதனின் படை, அதில் ஏறுவது தேர்தலை கிளை, அந்த மழை பெய்யும் இரண்டுக்கு துணை. இது கரையே இல்லா காட்டாரே. இல்லை அவ்வளோதான். அந்த லெஃப்ட் சைடில் நிப்பாட போகிறாங்க. அந்த நிற்கல காரு. இந்தா நாங்கள் குமரகம் முடிச்சுட்டு வர்க்காலா பீச் போய்கிட்டு இருக்கோம். ரைட் சைடில் பாரு, ரைட் சைடில் பாரு. பெட்ரோல் பங்க் பின்னாடி முடிச்ச பாரு. பா அங்கே பாரு மேலே. அதான் அங்கே பாரு, இங்கே பாரு, இந்த பக்கம் பாரு. அனோஸ்கா காமி சும்மா முன்னாடி பாரு, இங்க பாரு. எப்படி மேலே வீடு அடிச்சு